Hi friends, இன்னைக்கான வீடியோ நம்ம பார்க்க போகிறது LED டியூப் லைட் ஃபிட்டிங். பாருங்கள், ஆன் பண்ணுறேன். தெரியுதுங்களா? சென்டரில் மட்டும் ஆஃபில் இருக்குது. இந்த லாஸ்ட்டும் அந்த லாஸ்ட் வந்து பிளிங்க் ஆனில் இருக்குது. ஒரு சில லைட் பார்த்தீங்கன்னா பாதி மட்டும் ஆனில் இருக்க மாதிரி இருக்கும். இதில் வந்து சென்டரில் மட்டும் ஆஃபில் இருக்குது. இந்த மாதிரி வந்த கம்ப்ளைண்ட்டை வந்து நம்ம லைட்டை ரீப்ளேஸ் பண்ண அவசியம் இல்லை. இதை நம்ம சர்வீஸ் பார்க்கலாம். அது எப்படி சர்வீஸ் பார்க்கணும், ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கிறதால அங்கங்கே கட் பண்ணி கொஞ்சம் ஸ்பீடாக தான் ஓட்டி விட்ருக்கேன். அதனால் கொஞ்சம் லென்த்தாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இப்போ பாருங்கள், மறுபடியும் நம்ம எக்ஸ்டென்ஷன் பக்கில் ஆன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். தெரியுதுங்களா? சென்டரில் மட்டும் ஆஃபில் இருக்குது. இந்த லாஸ்ட்டு அந்த லாஸ்ட்டு பாருங்கள், கொஞ்சம் பவர் அதிகமாக பிளிங்க் ஆகிற மாதிரி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா வோல்டேஜ் வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இதை ரிமூவ் பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கோங்க. லைட்டை ப்ரெஸ் பண்ணி வெளியே லைட்டாக கைட்டை தள்ளணுன்னா அப்படி வெளியே ரிமூவ் ஆகி வந்துடும். சேம் ஆஸ் யூசுவல் ஆப்போசிட்டும் அதே மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க அந்த ஸ்ட்ரிப்பையும் அந்த இது டிரைவரையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சிங்கிள் டேன் வயர், ஒரு ஸ்லிம்மான வயர் எடுத்துக்கோங்க, ஒரு 1 மீட்ரு. அந்த வயரை வந்து நம்ம ரிமூவ் பண்ண அந்த சீலிங் ஹோஸ்லேருந்து ரிமூவ் பண்ண ஹோஸ்லேருந்து ரெண்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணி அதுக்குள்ளே விட்டுக்கிட்டோன்னா ஈஸியாக வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து உள்ளே இன்ஸ்டால் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த 1 மீட்ரு வயரை யூஸ் பண்ணி அந்த ஸ்ட்ரிப்பையும் அந்த LED டியூப்லைட் டிரைவரையும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து அந்த வயரை ரிமூவ் பண்ணாமல் இந்த லைட்டையும் டிரைவரையும் மட்டும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வந்து இதை இப்போ வந்து சிம்பிளாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தியரி மாதிரி பார்ப்போம். நம்ம ஆல்ரெடி சொன்னது மாதிரி இந்த LED ஸ்ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா 120 நம்பர் ஆஃப் LED இருக்குது. 120மே சீரியஸில் இருக்காது. இது பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இதில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா மைனஸு, மேலே ப்ளஸ்ஸு. அப்படியே வந்து ஒரு செட்டு வந்து இங்கே முடிஞ்சிடும். இங்கனுக்குள்ளே இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தெரியுதுங்களா? இந்த இது வந்து இப்படி வந்து இங்கிட்டு போகுது, கீழே வந்து இங்கே கனெக்ட் ஆகி முடிஞ்சிடும். இப்படி தான் வந்து ஒரு செட்டாக தனித்தனியாக பிரிச்சுருக்குவாங்க. இது ஒரு செட்டு இங்கே முடியுது. இந்த இதில் வந்து இதில் ஒரு செட்டு முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆரம்பித்து இங்கே ஒரு செட்டு முடியுது. அடுத்து வந்து இங்கே ஒரு செட்டு, அடுத்து இங்கே வருது. இப்படி வந்து 4 செட்டாக பிரிஞ்சிருக்கு. ஒரு செட்டுக்கு பார்த்தீங்கன்னா 30 நம்பர் ஆஃப் LED இருக்கும். 30 நம்பர் ஆஃப் 30 இருக்கும். அதுதான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து சும்மா ஒரு சிம்பிளாக வந்து ஒரு ட்ராயிங் மாதிரி வந்து கொஞ்சம் ஜஸ்ட் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காண்டி இது போட்டிருக்கேன். நம்பர் ஆஃப் LED பார்த்தீங்கன்னா 120 இருக்குது. 120 வந்து 30 டிவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆக்சுவலாக வந்து இந்த ட்ரைவ்லேருந்து வர அவுட்புட் வந்து எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா 120 வோல்ட்டு. ஃபியூச்சர் வீடியோவில் இந்த ட்ரைவை பற்றி செக் பண்ணி இன்னொரு வீடியோவும் நம்ம பார்ப்போம். இதில் இந்த வர 120 அவுட்புட் வந்து இது வந்து இதுக்கு வந்து சீரியஸ் கனெக்ஷனில் 4 செட்டாக போகுது. இது எப்படி கனெக்ட் ஆகிருக்குன்னா இந்த இதை பார்க்குறத விட இந்த ட்ராயிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா மைனஸு, கீழே ப்ளஸ்ஸு. சரிங்களா? அந்த மைனஸ் வந்து இந்த சைடு வந்து போகும். பாருங்க, இந்த மேலே இருக்க இந்த பஸ்ஸு பூராமே இது வந்து மைனஸ் பஸ்ஸு, இது வந்து மைனஸ் பஸ்ஸு, இது வந்து ப்ளஸ் பஸ்ஸு. சரிங்க? இந்த மைனஸ் பஸ்ஸிலேருந்து மைனஸ் வந்து இங்கே போய் இப்படி வந்து மேலே போயிட்டே இருக்கும். இது பாருங்கள், ப்ளஸ்ஸிலேருந்து வந்து இது பாருங்கள், இங்கே மைனஸு, இது ப்ளஸ் வந்து இந்த இது வழியே போகும். சப்போஸ் இதில் ஒரு LED இப்போ இங்கே இது வந்து ஃபெயில் ஆகுதுன்னா, இந்த LED ஃபெயில் ஆகுதுன்னா நம்ம வந்து இதை வந்து இப்படி ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஒரு சீரிஸ் கனெக்ஷன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா என்ன செய்யலாம்னா இங்கனுக்குள்ளே வந்து லைட்டாக இது பண்ணி விட்டு அது மேலே இருக்க இன்சுலேஷன் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது போக ஆக்சுவலாக வந்து இதை வந்து இப்படி இதில் வந்து சேர்த்துடக்கூடாது. மாற்றி சேர்த்தோன்னா என்ன ஆகும்னா மைனஸ் வந்து க்ளோஸ் ஆகிற மாதிரி வந்து இந்த லைன் பூராமே பிளிங்க் ஆகாது, எரியாது. அதனால் வந்து இந்த கனெக்ஷன் வந்து நீங்கள் கொடுக்கும்போது இந்த செட்டில் எந்த செட்டில் இருக்க ஸ்பேரில் எந்த LED போயிருக்குன்னு பார்த்து அந்த கனெக்ஷனை மட்டும்தான் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி விடுற மாதிரி இருக்கும். ஏன்னா மாற்றி ரிமூவ் பண்ணிங்கன்னா அந்த லைன் எதுவுமே எரியாத மாதிரி போயிடும். அதனால தான் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் இந்த மாதிரி நம்ம டீட்டெயிலாக உங்களுக்கு தெரிறதுக்காண்டி சிம்பிளாக ஒரு ட்ராயிங் மாதிரி மேக் பண்ணி பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம ட்ராயிங்கை பார்த்ததை லைவாக பார்ப்போம். ஸ்ட்ரிப்பை ரிமூவ் பண்ணி டிரைவர் ஆன் பண்ணும்போது பாருங்கள், இது பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் 4 செட்டு. இந்த லாஸ்ட் வந்து ஃபுல்லாக பிளிங்க் ஆகுது. ஒன்று வந்து ஆஃபில் இருக்குது, இன்னொன்று வந்து லைட்டாக பிளிங்க் ஆகுது. இப்போ இதில் வந்து ஸ்ட்ரிப்பில் வந்து கம்ப்ளைண்ட் ஆகிருக்கதை எந்த LED போயிருக்குன்றது செக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சால்ட்ரிங்கான ஆன் பண்ணி வச்சுக்கிறேன்னா ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு. ஆல்ரெடி வந்து இந்த ஆல் கம்ப்ளைண்ட் டெஸ்ட்டை எப்படி மேக் பண்ணுறது நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பாருங்கள், இதை செக் பண்ணுறதுக்கு நார்மலாக க்ரீன் எரியும்.
செக் பண்ணும்போது இண்டிகேஷன் ஆன்லைன் எரிங்காட்டும், அது போக வந்து ரெட்டும் எரியும். பாருங்கள், அதுலேயே தெரியும் ப்ளஸ்ஸு மைனஸு. ப்ளஸ்ஸு மட்டும் ப்ளஸில் வந்து ரெட் ப்ரோப்பையும் மைனஸில் வந்து பிளாக்கையும் வைங்க. வச்சாலே நம்ம இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு லைட்டும் எப்படி பிளிங்க் ஆகுதுன்றதை நம்ம ஆன் ஆகுதா இல்லை கம்ப்ளைண்ட் இருக்கான்றதை ஈஸியாக நம்ம செக் பண்ணிக்கலாம். வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்குங்களா, கொஞ்சம் ஸ்பீடாக மூவ் பண்ணி விட்டதுனால அப்படி இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம இந்த ஸ்ட்ரிப்பில் இருக்க 120 நம்பர் ஆஃப் எல்இடியுமே நம்ம செக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா என்ன செய்யலாம்னா இந்த குறிப்பிட்ட ஒரு செட்டுக்கு மட்டும் நம்ம சப்ளை கொடுத்து செக் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து இதை வந்து பார்த்துட்டோம். இந்த லாஸ்ட்டும் அந்த லாஸ்ட்டும் ஃபுல்லாக பிளிங்க் ஆகுது. அதனால் இந்த லாஸ்ட் அந்த லாஸ்ட் வந்து கம்ப்ளைண்ட் இல்லை. இருந்தாலும் நம்ம ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது. அதனால தான் நம்ம செக் பண்ணுறோம். அது மாதிரி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும்போது என்ன ஆகும்னா, இங்கே பாருங்கள், இந்த எல்இடி தெரியுதுங்களா, இது மட்டும்தான் இங்கே போயிருக்கு. இந்த லாஸ்ட்டும் அதுக்கு முன்னாடி பின்னாடி இருக்க ரெண்டுமே பிளிங்க் ஆகுது. இப்போ இது ஆஃபில் இருக்குது. இது போனதுனால தான் இந்த இதிலேருந்து இங்கிட்டு வந்து அவுட் ஆகாது. அது இதை வந்து நம்ம எப்படி ரிமூவ் பண்ணுறது பார்ப்போம். ஃபஸ்ட் வந்து இதை மார்க் பண்ணி வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து மிச்சம் இருக்க எல்லா எல்இடியுமே நம்ம செக் பண்ணிக்கிறோம். இதுலேயுமே நம்ம கம்ப்ளைண்ட் இருக்குது பாருங்கள். இது பிளிங்க் ஆகுது, இது பிளிங்க் ஆகலை. இந்த 3 எல்இடியுமே கொஞ்சம் டவுட்டில் தான் இருக்குது. இந்த மாதிரி வந்து நம்ம எல்இடி ஸ்ட்ரிப்பாக இருக்கட்டும், இல்லை அந்த லேம்ப்பாக இருக்கட்டும், நார்மல் எல்இடி குண்டு பல்புன்னு சொல்லக்கூடிய அந்த லேம்பையுமே நம்ம இந்த மாதிரி வந்து ஆல் காமன் டெஸ்டர் இல்லைன்னா மல்டிமீட்டரை வச்சு நம்ம செக் பண்ணி அந்த குறிப்பிட்ட எல்இடியை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு நியூ எல்இடி சேஞ்ச் பண்ணியும் நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். இல்லைன்னா அதை ஷார்ட் பண்ணியும் நம்ம பிளிங்காக எரிய வச்சுக்கலாம். நம்ம லேம்ப்பாக இருக்கட்டும், எல்இடி டியூப்லைட் எதையுமே நம்ம இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் எல்இடி டிரைவிங் சர்க்யூட் அந்த டிரைவரை எப்படி சர்வீஸ் பார்க்கணும், அந்த டிரைவரை எப்படி சேஞ்ச் பண்ணுற இந்த வீடியோவுமே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க்குமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். வேண்டுறவங்க அதையுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் கூட பாருங்கள், மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்ன்ற மாதிரி எல்இடி வந்து கொஞ்சம் கிராஸாக வச்சு சால்ட்ரிங் இருக்குது. ஆனால் அந்த எல்இடி வந்து ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த மாதிரி வந்து நம்ம எல்இடியை வந்து நம்ம ஆல் காம்போனன்ட்ஸ் டெஸ்டரை வச்சு இந்த ஸ்ட்ரிப்பில் இருக்க எல்லா எல்லையுமே நம்ம செக் பண்ணிட்டோம். சப்போஸ் நம்மகிட்ட இந்த மாதிரி ஆல் காம்போனன்ட் டெஸ்டர் இல்லை, மல்டிமீட்டர் இருக்குன்னா மல்டிமீட்டர் எடுத்துகிட்டு கண்டினியூட்டி மோடில் போட்டுக்கோங்க. அதாவது அந்த சவுண்ட் வரும் இல்லைங்களா, பஸ்ஸர் மோடில் போட்டு பாருங்கள், சவுண்ட் வருது. சேம் நம்ம எப்படி செக் பண்ணுமோ அதே மாதிரி அந்த பிளாக் ஒயரை வந்து மைனஸ்லேயும் ரெட்டை வந்து ப்ளஸ்லேயே வைக்கும் போது எல்இடி வந்து பிளிங்க் ஆகும், எல்இடி எரியும். இங்கே பாருங்கள், நம்ம ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் ஆனது பாருங்கள், இதுவுமே லைட்டாக தான் பிளிங்க் ஆகுது. இதுலேயுமே கொஞ்சம் கம்ப்ளைண்ட் இருக்குது. இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இது பிளிங்க் ஆகுது. இது இந்த 3 இது மட்டுமே இங்கே வந்து ப்ராப்ளமாக இருக்குது. இங்கே 3. நெக்ஸ்ட் வந்து ஆல்ரெடி பார்த்தா நம்ம ஏற்கனவே நம்ம ஒன்று மார்க் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த ஒன்று இருக்கு பாருங்கள், இதுவுமே கம்ப்ளைண்ட்டு. இந்த 4 எல்இடி தான் நமக்கு வந்து இதில் கம்ப்ளைண்ட்டு. அதனால தான் வந்து இந்த 2 செட்டு மட்டும் பிளிங்க் ஆகாமல் மிச்சம் இருக்க 2 செட்டு மட்டும் கொஞ்சம் நல்லா பளிச்சு நெறிகிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஃபுல் சப்ளைவும் அதுக்கே போகிறதுனால. இப்போ இது ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு நைஃப் கத்தி எடுத்துகிட்டு சைடில் பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் இருக்கும். அந்த சால்ட்ரிங் மார்க் நேரம் லைட்டாக அப்படியே அந்த மார்க்கை வந்து ரிமூவ் பண்ணி விட்டுட்டு 2 பக்கம் கட் பண்ணி விட்டுட்டு லைட்டாக தூக்கி விட்டோன்னா அந்த எல்இடி மட்டும் நமக்கு வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். தெரியுதுங்களா பாருங்கள், இந்த சைடு ப்ளஸ்ஸு, இந்த சைடு மைனஸு. இதே மாதிரியே வந்து நம்ம ப்ராப்ளம் ஆன எல்லா எல்இடியுமே வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். நைஃப் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக யூஸ் பண்ணிக்கங்க. சார் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். ஜஸ்ட்டு வந்து அதை ஷார்ட் பண்ணாலே போதும். அந்த ப்ளஸ் மைனஸை வந்து நம்ம ஷார்ட் பண்ணால் போதும். ஆனால் அது வந்து கரெக்டாக வந்து நம்ம சொன்ன 4 செட்டாப்புக்கும் தனித்தனியாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஒருவேளை ஸ்டார்டிங் இடத்துல இருக்கும்போது ஸ்டார்ட் பண்ணோம்னா பிளிங்க் ஆகாது. நம்ம ஆல்ரெடி சொன்னது மாதிரி, தேரியில் பார்த்தது மாதிரி பாருங்கள். இதிலேருந்து இதுவுமே ஒரு ஓல்டு எல்இடி லைட் டியூப்லைட்டோட ஸ்ட்ரிப்பு தான். அதிலேருந்து வந்து சேம் இதில் எப்படி ரிமூவ் பண்ணோம் அதே மாதிரி இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம்.
பொறுமையாக கட் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த எல்இடி மட்டும் அந்த ஸ்ட்ரிப்பில் இருந்து ரிமூவ் ஆகி வந்துடும். ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டிக்கர் மாதிரி தான் இருக்க மாதிரி இருக்கும். இதையுமே நம்ம மல்டிமீட்டரோ இல்லை நம்ம டெஸ்டரோ வச்சு நம்ம ஈஸியாக டெஸ்டர்னா ஆல் காம்பனன்ட்ஸ் டெஸ்டர், அந்த எலக்ட்ரானிக் டெஸ்டரை வச்சு நம்ம செக் பண்ணிக்கிற முடியும். பாருங்கள், நம்ம செக் பண்ணி காட்டுறேன். சின்னதாக இருக்க சைடு ப்ளஸ்லையும் பெருசாக மைனஸ் வச்சிங்கன்னா தெரியுதுங்களா? ஃப்ளாஷ் ஆனில் இருக்கிறதுனால கொஞ்சம் கிளியராக இல்லை. இப்போ பாருங்கள், ஃப்ளாஷ் ஆஃப் பண்ணால் கொஞ்சம் நல்லா கிளியராக தெரியும். இப்போ பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, இந்த எல்இடியை இந்த இடத்துல நம்ம சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு லைட்டாக லெட்டு சால்ட்ரிங் பண்ணி சால்ட்ரிங் ஏனை யூஸ் பண்ணி லெட்டை ப்ளஸ் மைனஸ் ஷார்ட் ஆகாமல் 2 பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் லெட்டை அப்ளை பண்ணிவிட்டு அந்த எல்இடியில் இந்த ப்ளஸ்ஸுக்கு நேராக மைனஸுக்கு நேராக வச்சு லைட்டாக அழுத்தி பிடிச்சிட்டு லைட்டாக சால்ட்ரிங் ஏனை வச்சு சால்ட்ரிங் பண்ணோம்னா ஈஸியாக சிம்பிளாகவே நம்ம சால்ட்ரிங் பண்ணிடலாம். தெரியுதுங்களா? பாருங்கள், நம்ம சால்ட்ரிங் பண்ணுறது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்னு நம்மளே பார்த்துக்கலாம். தெரியுதுங்களா? இந்த மாதிரி நம்ம எல்இடி ஸ்ட்ரிப்பில் இருந்து எல்இடியை ரிமூவ் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னு என்ன செய்யலாம்னா சால்ட்ரிங் ஏனை யூஸ் பண்ணி ஷார்ட் பண்ணியும் நம்ம இதை ஒர்க் ஆக வைக்க முடியும். இந்த மாதிரி 2 விதத்துலையும் நம்ம இதை ஒர்க் பண்ண வைக்க முடியும். இது பாருங்கள், இது ஒரு செட்டு. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது இன்னொரு செட்டில் கரெக்டாக ஸ்டார்ட் ஆகிற இடத்துல நமக்கு கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு. அதனால் என்ன செய்ய போகிறோன்னா, பாருங்கள், இப்போ நம்ம ரெடி பண்ணுறது வரைக்கும் எரிஞ்சிருச்சு. இந்த ஒரு செட்டு மட்டும் இப்போ ஆஃபில் இருக்குது. ஃபஸ்ட் நம்ம பார்க்கும் இந்த லாஸ்ட் மட்டும் பிளிங்க் ஆச்சு. இந்த இது ஆஃபில் இருந்துச்சு. இப்போ இது மட்டும் ஆஃபில் இருக்குது. மொத்தம் 4 செட் நம்ம சொன்ன மாதிரி. இப்போ அந்த தேர்ட் செட்டு மட்டும் நம்ம கரெக்டாக அதை ஸ்டார்ட் பண்ணாலே அது பிளிங்க் ஆகிறத நம்ம பார்க்க முடியும். ஜஸ்ட்டு ஒரு பிட்டு வயரை வச்சுட்டு அந்த சீரிஸ் கனெக்ஷனில் இருக்குது சப்ளை கொடுக்குறோம். தெரியுதுங்களா? இது மட்டும் கொஞ்சம் நல்லா பிளிங்க் ஆகிற மாதிரி இருக்குது. ஏன் காரணம்னு கேட்டிங்க, இதில் ஒரு 3 லைட்டு போயிருக்கனால இந்த 3 லைட்டோட சப்ளையும் அதுக்கு போகிறதுனால அதோட பவர் மட்டும் கொஞ்சம் கூட இருக்க மாதிரி இருக்கும். மல்டிமீட்டர் யூஸ் பண்ணியும் நம்ம இதை செக் பண்ணிக்கிற முடியும். மல்டிமீட்டர் யூஸ் பண்ணும்போது எலக்ட்ரானிக் டிவைஸ் உள்ளே போய் சப்ளை வர்றதுனால கொஞ்சம் ட்ராப் ஆகி வர்றதுனால அது பிளிங்க் கொஞ்சம் பிரைட்னஸ் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். இது நாங்கள் நார்மலாக பிட் ஒயர் யூஸ் பண்ணிங்கன்னா ஃபுல் சப்ளையுமே அதுக்கு போகிறதுனால பிளிங்கிங் பாருங்கள், டிஃப்ரெண்ட் பாருங்கள், வெளிச்சம் அதுக்கு டிஃப்ரெண்ட் வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மைனூட் டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த 3 எல்இடியுமே நம்ம எல்இடி சேஞ்ச் பண்ணாமல் இதை நம்ம ஷார்ட் பண்ணுறதுக்கு டேரெக்டாக கீழே லைட்டாக நான் ஆல்ரெடி நம்ம தியரியில் பார்த்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டு 2ஐயும் அப்படியே ஷார்ட் பண்ணுறோம். அவ்வளோ ஷார்ட் பண்ணியாச்சு. தெரியுதுங்களா? ஷார்ட் பண்ணியிருக்குது. இந்த மாதிரி நம்ம ஷார்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அப்படியே டேரெக்டாக அங்கங்கே பாயிண்ட்டாகவும் சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கேருந்து தான் நமக்கு பிரிஞ்சு போகுது ஒரு செட்டு. 4 செட்டு நம்ம சொன்ன மாதிரி. அதனால் இந்த செட்டு இங்கே ஆரம்பிக்கிறனால நீங்கள் சால்ட்ரிங் பண்ணும்போது கரெக்டாக எந்த இடத்துல பிரிஞ்சிருக்கணுமோ ஆரம்பமாக இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் கவனமாக சால்ட்ரிங் பண்ணணும். சென்டரில், அதாவது 4 செட்டில் சென்டரில் ஏதாவது போயிருந்துச்சுன்னா ஈஸியாக நம்ம சால்ட்ரிங் பண்ணி. இப்போ பாருங்கள், சால்ட்ரிங் பண்ண பிறகு நல்லாவே க்ளோ ஆகுது எல்இடி. அந்த இடத்துல மட்டும் ஏன் இல்லைன்னா அந்த இடத்துல 3 நம்பர் ஆஃப் எல்இடி கம்ப்ளைண்ட்னால அது நார்மலாக நம்ம எல்இடி டியூப் லைட்டுக்குள்ளே வயரை இந்த எல்இடி ஸ்ட்ரிப்பை ஃபிட் பண்ணிவிட்டு செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் பெரிய மாற்றம்லாம் இருக்காது. நல்லா தான் பிளிங்க் ஆகிற மாதிரி இருக்கும். நம்ம சால்ட்ரிங் பண்ண எல்இடியுமே நல்லா தான் பிளிங்க் ஆகுது. இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம எல்இடி வயர் ஸ்ட்ரிப்பு ஹோல்டரில் நம்ம ஒரு வயரை ஒரு சிங்கிள் ஒரு வயரை உள்ளே ஆல்ரெடி உள்ளே வச்சுருந்ததுனால ஈஸியாக அந்த ட்ரைவரையும் ஸ்ட்ரிப்பையும் உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு அந்த வயரை இழுக்கும் போது ஈஸியாக ட்ரைவரை நம்ம எல்இடி டியூப்லைட் பட்டி அந்த ஃபிட்டிங்குள்ளே நம்ம ஈஸியாக கொண்டு போயிடலாம். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது போன்ற ஃபைனல் வீடியோக்கள் நம்ம சேனல் இருக்குது, வேண்டவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லை, இது போக எலக்ட்ரிக்கல் காம்பனன்ட்ஸ் சொல்லக்கூடிய அந்த காண்டக்டர் ரிலே, இந்த ஓஎல்ஆர் எப்படி சார்ட்ரு மேக் பண்ணுறது அப்படின்ற வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. நெக்ஸ்ட் உள்ள எல்இடி ஸ்ட்ரிப்பையும் ட்ரைவர் இன்சர்ட் பண்ணிட்டு நம்ம ரிமூவ் பண்ண அந்த சைடில் இருக்கிற 2 கவரையும் லைட்டாக உள்ளே வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக லாக் ஆயிரும். அவ்வளோதான், லாக் ஆயிடுச்சு.
இப்போ நம்ம வந்து எக்ஸ்டர்னல் பாக்ஸில் யூஸ் பண்ணி சப்ளை கொடுத்து செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், அந்த எல்இடி இந்த ப்ராப்ளம் ஆன இடத்துல எதுவும் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியாமல் ஒன்று போல் குளோ வர மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது மாதிரி வந்து எல்இடி ஸ்ட்ரிப்பு, இந்த எல்இடி டிரைவிங் சர்க்யூட் கம்ப்ளைண்ட்டு, டிரைவிங் சர்க்யூட்டை சேஞ்ச் பண்ணுறது, இது போன்ற தகவல் நம்ம சேனலில் இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா ஈஸியாக செக் பண்ணி சேஞ்ச் பண்ணி சர்வீஸ் பார்த்துக்கோங்க. எல்இடி டியூப் லைட் ஃபிட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வரத்தான் செய்யும். அதனால் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்கெல்லாம் நியூ எல்இடி சேஞ்ச் பண்ணணும், நியூ எல்இடி ஃபிட்டிங் சேஞ்ச் பண்ண அவசியம் இல்லை. இது மூலமாக வந்து வேஸ்ட்டையும் நம்ம குறைச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. மீண்டும் இது போன்ற அடுத்த பயனுள்ள வீடியோக்களில் சந்திக்கிறேன். நன்றி.